ஹாய், வெல்கம் டு GomuHome சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனல் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த எங்களுடைய அம்மாவுக்கு ஹாப்பி மதர்ஸ் டேமா. அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, நான்லாம் உங்களை மாதிரி படிச்சிருந்தா எவ்வளவோ நான் செஞ்சுருப்பேன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய டேலண்டெல்லாம் வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி தான் நாங்கள் ஆரம்பத்தில் புக்ஸு போடலான்னு நினச்சோம். அதுக்கப்புறம் அதை அவங்க செஞ்சே காட்டிடுற மாதிரி இருக்கிற அளவில் இருக்கிறனால வீடியோஸாக எடுத்தே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த சேனலு. அம்மாவுக்கு இந்த டைமில் அதுக்கான ட்ரிபியூட்டை கொடுக்கணும்னு நினச்சி நாங்கள் இந்த வீடியோவுக்கு முன்னாடி இதை சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் அவங்க செஞ்ச எல்லாமே ரொம்ப முழுமையாக நுணுக்கமாக அப்படி தான் அம்மா செய்வாங்க. அதே மாதிரி தான் எங்களுக்கும் செய்யணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்காக நிறைய பெயினும் தாங்கிப்பாங்க. அதே சமயத்தில் அவங்க செய்கிற வேலையை முழுமையாக என்ஜாய் பண்ணியும் பண்ணுவாங்க. அம்மாக்கிட்டேருந்து நிறைய விஷயம் கற்றுக்கலாம். இன்றைக்கி நான் ரெக்கார்ட் பண்ணுற இந்த விஷயம் எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. அவங்களுக்கு அது சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இப்படி பண்ணுறது. நீங்களும் இதை என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இன்றைக்கி என்ன செஞ்சுருக்காங்கன்னு போய் பார்க்கலாம்.